வெல்கம் டு NSR குக்கிங். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஆர் டின்னர் ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவை எடுத்துக்கிறேன். இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். தண்ணி வந்து மொத்தமாக சேர்த்துக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசையணும். அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது, லைக் சப்பாத்தி டோ. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி மாவு வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வைக்க போகிறோம். ஒரு 15 மினிட்ஸ் நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கூட ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஆனியன் 1 கப் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து நான் 1 கப்பு பாலக்கீரை இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணதும் கீரையும் ஆனியனும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது கூட வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சில்லி பவுடர் ஒரு 1 டீஸ்பூனும், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், உப்பு இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மசாலாவும் இந்த ஆனியனும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு பாயில் பண்ண பொட்டேட்டோ சேர்த்துக்கிறேன். பாயில் பண்ணி அதை நல்லா மசிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, மசாலாவும் குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டஃபிங்கை நம்ம ஆற வைக்க போகிறோம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டஃபிங்கும் ரெடியாக இருக்க ஆறிடுச்சு. இப்போ இந்த மாவு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு பால் எடுத்துக்கிறோம். இப்போ இதை நம்ம வந்து கையில் வச்சு தட்ட போகிறோம். கையிலே வச்சு ஒரு தின் லேயராக பண்ணலாம், இல்லைனா ரோலிங் பின்னில் சப்பாத்தி கட்டையில் வச்சும் உருட்டி பண்ணலாம். இந்த மாதிரி தின் லேயராக செஞ்சாச்சு. செஞ்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். ஸ்டஃபிங் வச்சு அப்படியே ஃபோல்டு பண்ணணும். ஸ்டஃபிங் எதுவும் வெளியே தெரியாத மாதிரி அப்படியே நல்லா கவர் பண்ணணும். கவர் பண்ணிவிட்டு அப்படியே கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். லைட்டாக இது பண்ணும்போது இந்த ஷேப் வந்துடும். அவ்வளோதான், நமக்கு தேவையான ஷேப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பால் பாலாக பண்ணி எல்லா மாவையும் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். கையில் தட்ட வரலைனாக்கா சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டியும் செய்யலாம். பாருங்கள், நம்ம நிறைய செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் சூடாக இருக்குது. இதில் வந்துட்டு லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் அதில் வச்சு எண்ணெயில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது வந்து நம்ம இப்படியே சர்வ் பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு கூட நம்ம சைட் டிஷ் எதுவும் சேர்த்தவில்லை, இப்படியே வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், டின்னராகவும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் NSR குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.